குடிக்க அங்கரில்ல அடிக்குது பெத்த புள்ள ஏண்டி ஊரடங்கு தாண்டி மஞ்சள் கேசும் இல்ல மஞ்சள் துளும் இல்ல ஏண்டி ஊரடங்கு தாண்டி அங்க ஊசி போடினம் இல்ல என்ன கேச போடினம் சும்மா வலிக்கு விழுந்தாலும் அவ கொரோனா எங்கினம் அங்க ஆணிய புடுங்கினம் இங்க சீனிய பதுக்கினம் ஹாஸ்பேட்டி இல்லாம இவ கசிப்பு காய்ச்சினம் உண்ட அங்கர்னத்தை ககனவமாக புத்தே நங்கி லாக்டவுன் நங்கி கஹா கேசுத் நெஹ கஹா குடுத் நெஹ நங்கி லாக்டவுன் நங்கி சின்ன பொடி கஞ்சா போட கண்ட இடமெல்லாம் கவுண்டு கிடக்க கண்ட கிண்ட பெண்டுகள் எல்லாம் ஒளிச்சு நின்று பழிச்சு நெளிக்க பெற்றவங்க மனசு நொந்து வீட்டில் இருந்து கண்ணீர் வடிக்க நாடு போற பொக்கு தெரியாமல் சிங்காரன் வந்து வாசலில் செத்த வீடும் இல்ல அத்த மேடும் இல்ல பள்ளிக்கூடம் இல்ல நொல்லி கேட்ட இல்ல பிறந்த நாடும் இல்ல கடந்த பாடும் இல்ல கோயில் பேரும் இல்ல வாயில் சூடும் இல்ல பெண்ணில் அறைக்குள்ள விட்டு தரைக்குள்ள இந்த புரிய நாடும் சொல்லியட injection daanawa නැත්තං කේසක දානවා නිකන් ලිසලා බිම වැටුනොත් යාලා කොරෝනා කියනවා එහෙ නිකන් ඉන්නවා වෙගසීනිත් හංගනවා කෑෂ් බේක් මෙහෙ නැතුව මේ යාලා කසිප්පු කරනවා குடிக்க அங்கரில்ல அடிக்குது பெத்த புள்ள ஏண்டி ஊரடங்கு தாண்டி மஞ்சள் காசும் இல்ல மஞ்சள் துளும் இல்ல ஏண்டி ஊரடங்கு தாண்டி ஆண்டவா